வணக்கம் நேயர்களே, நான் தான் உங்கள் பிரியன், ஸ்டார்வுட் பிரியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட நிகழ்ச்சியை பார்த்துட்டு எல்லாரும் வந்து அற்புதமான லைக், கமெண்ட்ஸு, ஷேரிங் எல்லாம் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? இந்தியாவிலும் அதுவும் தமிழ்நாட்டிலும் மிக பிரசித்தி பெற்ற ஒரு பொழுதுபோக்கு பூங்கா, VGP யூனிவர்சல் கிங்டம். இந்த வீடியோவில் நம்ம என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னா, தும்மல் எதனால் வருது, அது எந்த ஒரு உறுப்பினிலிருந்து வெளிப்படுது அப்படின்றதுக்கான விஷயத்தை கேட்க போகிறோம். VGP வந்திருக்கீங்க இல்லையா, யூனிவர்சல் கிங்டம். இது வந்து எத்தனாவது தடவை வந்திருக்கீங்க? இது வந்து ஐ திங்க் 4th டைம் நினைக்கிறேன். 4th டைம். நீங்கள்? செகண்ட் டைம். எப்படி இருக்குது சார்? வேறு திருச்சி சார். செமையாக இருந்தது. நிறைய ரைட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாது, இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். மற்றபடி ரைட்ஸ் எல்லாம் வந்து பே பண்ணுறதுக்கு ஒர்த்து தான். ரொம்ப நன்றி. அதாவது யூனிவர்சல் கிங்டம் பற்றி வந்து அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துருக்காங்க. இது எல்லாருக்கும் போய் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? ஓகே. தும்மல் எங்கிருந்து வருகிறது, எதனால் வருகிறது, ஏன் வருகிறது? ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? தும்மல் வந்து மூக்குத்தண்டு தான். மூக்குத்தண்டில் ஆரம்பித்து நல்லா கேட்டுங்க எல்லாரும். ஒரு பேப்பர் பேன் எடுத்துங்க. கலாய்ச்சிட்டாராமா. தும்மல் எங்கிருந்து வருகிறது அப்படின்றதுக்கான அற்புதமான விளக்கத்தை சொல்லிட்டு இருக்காரு. எங்கிருந்து? மூக்குத்தண்டும். தொண்டையில் ஆரம்பித்து மூக்குத்தண்டு வழியாக அங்க என்ன கிணறு வெட்டிட்டு இருக்காங்க, பேசியா சென்று வெளியே வருகிறது. தும்மல் எங்கிருந்து வருகிறது? ஆனா அந்த கரும்பு திறன் சொன்னா தருன்னு தெரியும். தொண்டையிலிருந்து மூக்குத்தண்டு வழியாக வருகிறது. கண்ணுக்குள்ள மூக்குத்தண்டில் ஆரம்பித்து மூக்கு வழியா வருகிறதா, வாய் வழியா வருகிறதா? தும்மல் வாய் வழியா வரல. ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. தும்மலுக்கு ஆங்கிலத்தில் என்ன? அச்சு. அச்சுனா அந்த நாய் குட்டிலாம் வருமே, அது மாதிரியா? இல்லை அச்சு இங்கிலீஷில் அச்சு. தும்மல் ஆங்கிலத்தில் என்ன? தும்மலா? எதனால் இருந்து தும்மல் வருகிறது? டஸ்ட் ஏதாவது சடனாக பட்டுட்டா இல்லை நெடி வந்தா அந்த மாதிரி டைமில் நமக்கு டக்குன்னு தும்மல் வரும். கோல்டு டைமில் தும்மல் வரும். இப்போ இந்த தும்மல் வரும்போது இந்த ஒரு நிமிஷம் இதயம் நின்று போயிரும் சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மையா? உங்க வாயில புஷ்பானத்தை வைக்க இது வரைக்கும் எனக்கு நிற்கல, ஆனால் தும்மிருக்கீங்க. கண்டினியூஸாக 2-3 டைம்ஸ்ல தும்மிருக்கேன். ஏதோ நல்ல நேரம் இன்னும் நிற்கல. அதிகமான ஒரு செகண்ட் ஆஃப் ஆகிட்டு அது நோட்டபிள். ஏன்னா வந்து நம்ம கண்ணெல்லாம் திறந்துக்கிட்டே தும்ப முடியாது. அந்த ஒரு செகண்ட் வந்து நமக்கே தெரியாது அந்த ஜர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. தும்மி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரிலீஃபே நமக்கு தெரியும். யோ சரியா சொல்லு. தும்மல் எதனால் வருகிறது? டஸ்ட் அலர்ஜி தான். ஆனால் உடம்பிலிருந்து ஒரு பகுதி வந்து சுழற்சி ஆகிட்டு தான். இப்போ இந்த கொட்டாவின்ற மாதிரி தான் அது தும்மல். அது எந்த பகுதியிலிருந்து வருதுன்றது தெரியுமா? அவங்க அளவுக்கு நான் டாக்டர் இல்லை, நீங்களே சொல்லுங்க டாக்டர். நான் சொல்ற பதில பார்த்தா டாக்டர் மாதிரியா தெரியுது. நீங்க என்ன இருக்கீங்க? நினைச்சேன். நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நீங்க? நான் ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல. யாரா நீ? நாங்க எல்லாரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். தமிழ்ல மென்பொறியாளர்களா, தமிழ் கணினி பொறியாளர்களா? மென்பொறியாளர்களா? VGP வந்திருக்கீங்க இல்லையா, யூனிவர்சல் கிங்டம். இது வந்து எத்தனாவது தடவை வந்திருக்கீங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ரைட்ஸை விட இங்கே வந்து நிறைய ரைட்ஸ் இருக்கு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, ஹாலிடேக்கு மாதிரி வந்திருக்கீங்க இல்லையா? சரி, ஓகே. தும்மல் எதனால் வருது? தும்மல்னாக்கா கோல்டாக இருந்தால் வரும். சில நேரத்தில் வந்து வெயிலில் ஜூஸ்லாம் எனக்கெல்லாம் வந்து உடம்பு ஒத்துக்காது. இங்கே ஒத்துக்காது. நான் வெயில் நாளில் கூட ஜூஸ் குடிக்க மாட்டேன், தர்பூசணி சாப்பிட மாட்டோம் நாங்கள் எல்லாம். இது பதில் இல்லையே. ஸோ இதெல்லாம் சாப்பிடாம இருந்து சாப்பிட்டா இது வரும்? அப்படி கிடையாது. ஒருத்தர் உடம்பு ஒருத்தர் நல்லா ஹீட்டாக இருக்கிறாங்க. நான் கேட்கறது தும்மல் வந்து எந்த பகுதியில இருந்து வருதுன்னு கேட்குறேன். பகுதியில மண்டையில மண்டை ஓட்டுக்கு மேலையா, மண்டை ஓட்டுக்குள்ளையா? ஏன்டா அப்படி கடுப்பாவே பேசுற? தும்மல் வருவாங்க. தும்மலுக்கு இல்லை ஸ்னீசிங். சூப்பர். அது எங்கேருந்து மாறும்? நோஸ். எதனால் வருது? சம் டஸ்ட் போனுச்சுன்னா ஸ்னீஸ் பண்ணு. அது ஆனால் ஒன்லி நோஸ்லேருந்து மட்டும் தான் வருதா, இல்லை வேறு ஏதாவது உறுப்புலேருந்து அது ஸ்னீசிங் வருதா? லங்ஸ்லேருந்து தும்மல். எதனால் லங்ஸ்லேருந்து வரும்? தும்மல் என்பது வந்து ஸ்னீசிங் வந்து இங்கே தானே நம்ம ப்ரீத் பண்ணல, டஸ்ட் உள்ள இருக்க போகையில்
ஆட்டோமேட்டிக்காக அது வரும். அற்புதமாக நடக்குது சொன்னாங்களா? ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியது. தும்மலுக்கு அப்படியே ஆங்கிலத்தினுடைய பேர்? வளர்ற புள்ள கேக்குறான்ல, அட ரொம்ப கேவலமா இருக்கும். பரவாயில்ல சொல்லுங்கன்ற. சைனஸ்ங்க. சைனஸ். தும்மலுக்கு வந்து ஆங்கிலத்தினுடைய பேர் வந்து சைனஸ். அற்புதமாக சொல்லிட்டீங்க. இந்த தும்மல் வந்து எந்த உறுப்பிலிருந்து ஆரம்பிக்குது? எதனால அந்த இப்போ உதாரணத்துக்கு வந்து ப்ரீத் பண்ணும்போது ஏதாச்சும் டஸ்ட் பட்டதுன்னா மூச்சுக்குழாய் வெளியே வரும். மூச்சுக்குழாய் உள்ள எங்கே இருக்குது? மூச்சுக்குழாய் ஆக்சுவலி எங்கே இருக்குது? இதயத்திலையா, மூக்குலையா, தொண்டையிலையா? தொண்டையில இருந்து மூச்சுக்குழாய் இருக்குது. அந்த மூச்சுக்குழாயில் டஸ்ட்டு போய் அலர்ச்சி ஆச்சுன்னா வந்து தும்மல் வருது. ஆக மூச்சுக்குழாயில் ஆரம்பித்து வாய் வழியாவா மூக்கு வழியாவா தும்மல்? எது குடிச்சு பேசுறியாடி நீ? தும்மல் வரும்பொழுது ஒரு நிமிஷம் அப்படியே இதயம் நிற்குதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா? எதனால? அதிர்ச்சி ஆகுது. அதாவது தன்னோட உடம்பு வந்து அதிர்ச்சியை வெளியே காட்டுது இல்லையா? அதனால தான் வந்து ஒரு நிமிஷம் வந்து அப்படி நின்று செகண்ட் வரும். சரி, இப்போ நம்ம அந்த விஜிபி வந்திருக்கீங்களா, எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? விஜிபி யுனிவர்சல் கிங்டம் நல்லா இருக்கு. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இப்போது வேறு எல்லா ரைடும் போய்ட்டு வந்துட்டீங்களா? இல்லை, குழந்தைனால இந்த நிறைய ரைட் போக முடியல, பசங்க இருக்கிறதுனால. இப்போ தனியாக இருந்தால் என்ஜாய்மெண்ட்டோட பயந்துருக்கலாம் இல்லையாக்கா? ஓகே, சூப்பர். ஆனால் இப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்வி, தும்மலுக்கு ஆங்கிலத்தினோட பேர் என்ன? ஒரு பொம்பளையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா? தெரியல. ஆனால் தும்மல் எதுலேருந்து எப்படி வருது? எதனால் வருது? டஸ்ட் அலர்ச்சினால வருது. உள் உறுப்புகள், எந்த உறுப்புகள் இருந்து நீங்கள் வந்து தும்மல் வருது சார்? எந்த உறுப்புகளுடைய மாற்றங்கள்னால் வருது? அதில் நம்ம சுவாசிக்கனால எதுனா ஒன்று டஸ்ட்டு உள்ளே போனால் கூட தும்மல் வந்துகிட்டே இருக்கும். நீ பேசுறத பார்த்தா கைலாச சிவம் மாதிரி இல்ல, ராயபுரம் சிவம் மாதிரி இருக்கு. தும்மலுடைய ஆங்கிலத்தினுடைய ஆக்கம் வந்து ஸ்னீசிங். இது வந்து தும்மல் வந்து எப்படி ஏற்படுது அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து பதில்கள் சொன்னாங்க. தும்மல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூக்கு இருக்கக்கூடிய நாசினிக்குள்ளே வந்து புகை, அழுக்கு, இந்த மாதிரி நிறைய ஒரு அழுக்கான விஷயங்களை வந்து உள் இழுத்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொற்று தான் வந்து அந்த தும்மல் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த தும்மல் வந்து வரக்கூடிய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய, அதாவது உடம்புல வந்து வரக்கூடிய அந்நிய பாக்டீரியாக்களுக்காக எதிராக வந்து இந்த தும்மல் வந்து வர செய்து நம்முடைய உடம்பை பாதுகாக்கக்கூடிய முதல் ஒரு பாதுகாப்பு அரண் தான் தும்மல். என்ன நேயர்களே, நிகழ்ச்சி பார்த்தீங்களா? ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.